வெல்கம் டு சேலம் சுந்தரி. இன்றைக்கி வந்து நம்ம சுக்குமல்லி காப்பி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். ஒரு வீசம்படி மல்லி, வர கொத்தமல்லி, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 2 இன்ச்சு அளவு சுக்கு. இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மண்சட்டியில் இந்த மல்லியை போட்டாச்சு. இப்போ இது நல்லா ஒரு நல்ல மணம் வர்ற வரையும் வறுக்கணும். வறுத்ததுக்கு அப்புறம் இந்த சுக்கை என்ன பண்ணணும், உரலில் வச்சு நல்லா இடிச்சிங்கன்னா நல்லா நச்சிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு போடும்போது எப்படி கலர் இருந்துச்சு, இப்போ எப்படி கலர் இருக்குது பார்த்தீங்களா. சுக்கெல்லாம் வறுக்கக்கூடாது. சுக்கு, ஏலக்காய், இந்த வறுத்த மல்லியில் போட்டு மிக்சியில் போட்டு இடிக்கணும். சூடாக மிக்சியில் போட்டுறாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாம் இந்த பாருங்கள், அதாவது குருணையாக இருக்கணும். நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திப்பியாக அரைக்கணும். இப்போ வந்து இன்றைக்கி நம்ம இருக்குது, அதாவது சுக்குமல்லி காப்பி குடிக்கிற அளவுக்கு 10 பேருக்கு அளவு எடுத்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி 2 டம்ளர் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், தண்ணி 2 டம்ளர் அளவு எடுத்துருக்கு. இப்போ நம்ம போடுறோம் பாருங்கள், எவ்வளோ போடுறோன்னு அளவு பாருங்கள். அரைச்சதை வந்து ஒரு 3 டீஸ்பூன். இது நல்லா வந்து இந்த தண்ணியில் வந்து நல்லா சல நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த நம்ம மல்லி, சுக்கு, ஏலக்காய், அந்த எசன்ஸ் பூரா நல்லா இறங்கணும். நம்ம இதில் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் வெள்ளை சக்கரையும் போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவு கொதிக்குதுன்னு. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷமாவது கொதிக்கட்டும். இப்போ நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். அவங்கவுங்க விருப்பம். சர்க்கரையெல்லாம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. வெள்ளை சர்க்கரையும் போட்டுக்கலாம். வடிகட்டிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவில் நீங்களும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தலைவலி எல்லாம் இருந்ததுன்னா பறந்து போயிடும் உங்களுக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா, அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காஃபி போட்டு குடிங்க. தேங்க்யூ. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.